ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போனால் நம்ம கடைக்கு வந்து புது ஸ்டாக்ஸ் பற்றி பார்க்கலாங்க. இது பாருங்கள், டேபிள் ஃபைட்டு சிக்ஸு மொத்தம் 4 பேர் வந்திருக்குங்க. இது பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய சைஸு. இதுக்கு அடுத்த பேட்ச் இது கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பேர் $2000 வருதுங்க. வேணால் வாங்க பார்த்து பேசி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரிஜினலாக குவாலிட்டியாக இருக்குங்க, ஃபுல் குவாலிட்டி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபேன்சி, இது ஒரு பேர் இருக்குங்க. இது 2 பீஸ் இருக்குது. இப்போ இது ரேட் எனக்கு சரியாக தரேன், நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, கத்திக்கட்டு பெருவடை சிக்ஸு, இது ஒரு 7-8 பீஸுக்கு பக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திக்கட்டில் அந்த சேவல் ஒன்று இருக்குங்க, புதுசாக வந்துச்சு. ஒரு சேவல் வந்துச்சுங்க. சேவல் நல்லா இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சேவல் ஒன்று வந்துச்சுங்க. இது பாருங்கள், இந்த சேவல் தான் அது. இது நல்லா இருக்குங்க. சேவல் நல்லா ஹீட்டு நல்லா இருக்குது. இந்த சேவலும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இந்த 2 சேவல் இப்போ கையில் ஸ்டாக் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு கீரியில் ஒரு சேவல் இருக்குது. இது வீடியோ கொஞ்சம் நாள் தெளிவாக எடுக்க முடியல, இது கூண்டுக்குள்ளேருந்து எடுத்ததுனால இப்போ உங்களுக்கு தெரியுங்க. இந்த சேவல் ஒன்று இருக்குது. இது நல்லா இருக்குதுங்க, சேவல் கீரி கலரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிமுக்கில் ஒரு சேவல் இருக்குதுங்க. நல்லா மற்ற கொண்டையில் நல்லா இருக்குது. வாலோடையே நல்லா வாலோடையே இருக்குங்க. இந்த ஒரு சேவல் ஒன்று கையில் இருக்குது. இப்போ பொட்டைங்க இப்போ எதுவும் கிளிமுக்கில் எதுவும் இல்லைங்க, எல்லாமே சேல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனில் ஒரு 4-5 பேர் இருக்குதுங்க. அந்த சேவல் ஃபிஷர்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது கலர்லாம். ஒரு காலத்தில் ஒரு சமயத்தில் என்ன ரேட்டுக்கு விற்றுட்டு இருந்துச்சு. எல்லாம் கம்மி ரேட்டு இருந்தாங்க. பேரே ஒரு $2 1500 தான் வரும் நம்மள்ட்ட. இது பாருங்கள், இது ஒரு 4-5 பேர் இருக்குது இப்போ நம்மள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, ரிங் வெரைட்டி நான் ரிங் வெரைட்டி 2மே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எண்டிங்லேயே நான் ஒன்று காட்டுறேன், அது ஒரு பேராகவும் இருக்குது. இது பாருங்கள், ஆஃப்ரிக்கன் ஒன்று நல்ல டேமுடு, நல்ல கைப்பழக்கம். இது ஒரு பீஸ் இருக்குது. முயல் குட்டீஸு ஸ்டாக் வந்திருக்குங்க. இது பாருங்கள், இந்த ஒரு பேரெலாம் சூப்பராக இருக்குது. கண்ணுக்கிட்ட மட்டும் அப்படியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்ணை சுற்றி மட்டும் பிளாக் கலரில் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க குவாலிட்டி. இது ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது இல்லாத ஒரு 4-5 பேர் இருக்குது. அப்புறம் பெருசு ஒரு 3 பீஸ் இப்போ தான் ஸ்டாக் வந்துச்சு, இப்போ தான் எடுத்தோம். வேறு எதுவும் பெருசு இல்லை. இப்போதைக்கு இந்த 3 பீஸ் தான் பெருசு இருக்குது. இதுவும் பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா சைஸாகவே இருக்குது. நான் இன்னும் அந்த ஆஃப்ரிக்கன் சொல்லியிருந்தேங்க, அது பாருங்கள், இந்த பேர் தான் சொன்னேன். இது அப்படியே ஒரு பேராக இருக்குது. இதெல்லாம் ஒரு சமயத்தில் நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு ரேட் கம்மி தான், பேராக 1500-2000 தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காக்டெயில் ஒரு 4 பீஸ் இருக்குது. அதில் ப்ரீடிங் பேர் எக்கோடே ஒரு பேர் இருக்குங்க பக்கத்தில். அதுதான் அந்த சைடில் இருக்குது பாரு, தெரியுங்களா? அந்த பேர் ஒரு ப்ரீடிங் பேர் எக்கோடே இருக்குங்க. இந்த பேர் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாங்க.